Welcome back to the channel, guys. You all நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நாம சூப்பரா bro. ரொம்ப நாள் ஒரு வீடியோ வந்து yes இன்னைக்கு ஒரு கிரேசியான டிஷ் நீங்க என்ன சமைக்க போறோம்? Chettinad chicken செய்வோம். Yes இன்னைக்கு Chettinad chicken வேற லெவல் டேஸ்ட்ல பண்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா recreating the dish so the great Sanjeev Kapoor the recipe வந்து recreate பண்ண போறோம். So அதுதான் இன்னைக்கு ரெசிபி. ஓய் செமையான உணவு தான். ஒரு புடி குடிச்சு ரெடிடா. Let's go. Yes, இன்னைக்கு இதுல என்ன பண்ணோம்னா Chettinad chicken உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ எஸ் பார்த்தீங்கன்னா இதில் 4 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் ஆஃப் புக் வந்து ஸ்டார்டர்ஸ் மெயின் கோர்ஸ். ஸோ நம்மளுக்கு வந்து இன்னைக்கு இந்த ரெசிபி ஸோ இந்த ரெசிபி முன்னாடி காட்டுறேன் இது ரீக்ரியேட் பண்ண போகிறோம். ஸோ எஸ் வாங்க பார்த்துடலாம். ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் டைம் நான் அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சூப்பர் ஆசமாக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் டேஸ்ட் பண்ண போகிறேன் அந்த மாதிரி. ஓகே ஸோ போயிடலாம். ஓகே ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ ரெட் ட்ரை சில்லிஸ் போட்டுக்கலாம். ஸோ இதை கொஞ்ச நேரம் ஹீட்டில் அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ நம்ம சஞ்சீவ் கபூர் புக்கில் பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றிக்கணும் இருக்குது. ஓகே குட். ஸோ அது போட்டாச்சு. இப்போ நெக்ஸ்ட் இதுக்கு சோம்பு கொஞ்சம் வகைகள் ஸ்பைசஸ். ஓகே ஸோ இப்போ நெக்ஸ்ட் இது என்ன பண்ணிருக்குன்னா இது எல்லாம் செப்பரேட்டாக தைச்சிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு பாத்திரம் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் செப்பரேட்டாக இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இதை என்ன பண்ணோன்னா இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எஸ் பார்த்தீங்கன்னா அது கிரைண்ட் பண்ண பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. ஸோ சைடில் வச்சலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேனில் ஹீட் பண்ணிடணும். ஓகே கூல். ஸோ பேன் ஹீட் பண்ணிடலாம். ஸோ பேன் ஹீட் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். ஸோ எஸ் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டாச்சு. ஸோ அதில் நெக்ஸ்ட் அந்த புக்கில் என்ன நெக்ஸ்ட்னு பார்த்தா நெக்ஸ்ட்டு சாட்டே த ஆனியன் அன்டில் கோல்டன் ஃப்ரை. ஓகே ஸோ எஸ் ஸோ அப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டாரு. ஸோ அப்பா இல்லாத நம்ம பாய்ஸ் நம்ம வேற பாய்ஸ் மை லிட்டில் பிரதர்ஸ் ஐ ஆர். ஸோ சிக்கனை டேஸ்ட் பண்ணிடலான்னு வந்தோம். எஸ் நல்லா சாப்பிட்டேன். இருக்குது எவ்வளோ நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ்? ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ் நம்ம புக்கில் இருக்குது. ஸோ நம்மளும் 45 மினிட்ஸ் ஆகுதான்னு பார்த்துக்கலாம். இந்த சிம்பிளாக தான் இருக்குது ரெசிபி. அவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இல்லை ரெசிபி. த இன்க்ரீடியன்ஸ் ஆர் வெரி சிம்பிள். நல்லா டர்ன் ஆகி வந்துங்கல்ல கோல்டன் ப்ரௌனா? எஸ் இப்போ கிட்டத்தட்ட கோல்டன் ப்ரௌன் வந்தாச்சு. நீங்கள் ஆல்ரெடி பார்த்துப்பீங்க. ஸோ இதுக்கு நெக்ஸ்ட் என்ன பண்ணா கறி லீவ்ஸ் தான் போட்டுக்குது. எஸ் கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 10 to 12. ஓகே ஸோ அதில் 10 to 12 அதில் எப்படி இருக்குது அப்படியே பக்காவாக தான் பண்ணிக்குது. ஸோ 10 to 12 கறி லீவ்ஸ் போட்டாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். வாங்க. நல்லா வெட்டில் வச்சுட்டு போடுங்க. ஃபுல் வெட்டி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு 2 கிளாஸ் தண்ணி. ஓகே
ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் டன். ஸோ இப்போ இதை மூடிட்டு ஒரு சிம்மில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு ரெடி ஆகிடும். ஓகே சூப்பர். வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் டிஷ்ஷுக்கு. ஓப்பன் பண்ணலாம். குக் ஆகிட்கோன்னு எனக்கு தான் எட்ட ஆயிடுச்சு. ஸோ சூப்பராக இருந்துச்சு. வேற லெவலில் சூப்பராக இருந்துச்சுண்ணா. பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸு குத்துட்டு லுக்ஸ் யம்மி. ஸோ ஓகே இப்போ பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸ்ப்ரிங்கிள் பண்ணு நீ வீடியோ எத்தனை ஓகே ரெடி ஆயிடுச்சு. நானும் சாப்பிட்டு வெயிட்டிங் ஆகுறேன். ஆனால் ஃபர்ஸ்ட் நம்ம வாய்ஸ் சாப்பிட்டுட்டோம். ப்ளீஸ் கோ ஹெட். எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. ஓகே சுடு பார்த்து சூப்பரா இருக்கு. ஜூஸியா ஸ்பைசியா இருக்கு. சூப்பர். ரியலி சூப்பரா இருக்கு. நானும் சாப்பிட்டுடலாமா? ஓகே. வாவ், ரியலி an amazing recipe. சூப்பர் ஜூஸியா இருக்கு. வேற லெவல் ரெசிபி ரியலி. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.